விவோவில் ஒரு தரமான மொபைல், எட்ஜ் டிஸ்பிளே, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஸ்னாப்ட்ராகன் மொபைல், 64 MP கேமரா, 5000 mAh பேட்டரி, 44 வாட்ஸுக்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட். வெரி லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம் ஃபுல் கிட்டோட. VIVOV29E5G 8+8GB RAM, 256GB ஸ்டோரேஜ். பீஸ் பிராண்ட் நியூவாக இருக்குது. இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் லேசாக உடஞ்சிருக்கு. அதர்வைஸ் பீஸில் ஒரு புள்ளி கூட கிடையாது. வெரி லோ பட்ஜெட் தான், பெஸ்ட் ப்ரைஸ் தான், ஃபுல் கிட்டோட இருக்குது. ஸ்னாப்ட்ராகன் 695 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டை செக் பண்ணி வைக்கோங்க. தேங்க்யூ.